Hello my dear warriors, welcome to the session. பசங்களா சூப்பரா இன்னைக்கு நான் பேசுறது நல்லா கேக்குதா? ஹலோ மைக் டெஸ்ட் 1 2 1 2 கேக்குதா? எஸ், உங்களுக்கு நான் சொல்றது கேக்குதுனா இது எப்படி கேக்குது? ஹலோ இப்போ கேட்கல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சார் நீங்கள் சத்தமாக பேசுகிறீங்க, நீங்கள் கம்மியாக பேசுகிறீங்க, இல்லை மைக் வேலை செய்யலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னாலும் இதுக்கு பின்னாடிலாம் என்ன தான் ரீசன் இருக்குது, வாட் இஸ் தேட் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி சாப்டரில் படிக்க போகிறோம். இதோட கண்டினியூஷன் நம்மளுக்கு 10th ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குது. இங்கே சவுண்டுன்னு படிக்கிறோம், அங்கே அக்வஸ்டிக்ஸ்ன்னு படிக்க போகிறோம். ஸோ இங்கே சாப்டர் 8ல் இருக்குது, அங்கே சாப்டர் நம்பர் 5ல் இருக்க போது. ஸோ சூப்பராக வேறு லெவலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடியது ரெண்டு சாப்டருமே, இங்கேயும் சரி 10thலேயும் சரி ரொம்ப சூப்பராக இருக்க போது. ஸோ நம்ம ஆரம்பிச்சிடலாமா? ஸோ சவுண்ட் அப்படின்னா என்னது? நம்மளை நிறைய பேர் கேட்கும் திறன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்கும் திறன்றதால இந்த சவுண்டுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டிலலாம் ஸ்பீக்கரில் பயங்கரமாக பாட்டெல்லாம் வச்சு கேட்குறப்ப நம்மளுக்கு ஒரு வைப் இருக்கும், ரைட்டாக? அந்த ஒரு மியூசிக்கு, ஒரு சவுண்டு, ஏன்னா சவுண்டுக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது அப்படின்னு. நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், நம்மளோட மனசை சாந்தப்படுத்துறது, நைட் டைம் மியூசிக்கு, ஏர்லி மார்னிங் மியூசிக்கு, டே டைம் வைபு, இந்த மாதிரி மியூசிக்கில் வெரைட்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாத்துக்கு காரணம் என்ன? அப்படி அந்த மியூசிக்கில் என்ன தான் இருக்குது, அந்த சவுண்ட் என்ன தான் பண்ணுது, அந்த சவுண்டில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூஸ் த கரெக்ட் ஆன்சரில் விச் ஆஃப் த ஃபாலோயிங் வைப்ரேட்ஸ் when a musical note is produced by a கேம்பல் in a orchestra. ஆர்கெஸ்ட்ராவில் எப்படி நம்மளுக்கு சவுண்டு கேட்குது அப்படின்னா மெட்டல் பிளேட்ஸ் மூலமாக, ரைட்டா? வைப்ரேட்ஸ் when a musical note and produced by the சிம்பல் இன்ன ஆர்கெஸ்ட்ரா. சிம்பலில் எப்படி வரப்போகுது, அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதில் என்ன பண்ண போகுது? மெட்டல் பிளேட்ஸ் மூலமாக, மெட்டல் பிளேட்ஸை வைப்ரேட் ஆகிறது மூலமாக நம்மளுக்கு சவுண்டு கேட்க போகுது. அடுத்து சவுண்ட் ட்ராவல்ஸ் இன் ஏர், ரைட்டா? சவுண்ட் ட்ராவல்ஸ் இன் ஏர் இஃப் தேர் இஸ் நோ மாய்ஸ்சர் இன் அட்மாஸ்பியர். மாய்ஸ்சரே இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ரைட்டா? மாய்ஸ்சர் வேணும். இஃப் பார்ட்டிகல்ஸ் ஆஃப் மீடியம் ட்ராவல் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர், ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு சவுண்டு பார்ட்டிகல் மூவ் ஆகுறப்ப சவுண்டு ட்ராவல் ஆகுமா? அல்லது இஃப் போத் பார்ட்டிகல்ஸ் அஸ் வெல் அஸ் டிஸ்டர்பன்சஸ் மூவ் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதரா? இல்லை, இஃப் டிஸ்டர்பன்சஸ் மூவ், ஏதோ ஒரு டிஸ்டர்பன்சஸ், ஏதோ ஒருத்தவங்க நகர்ந்தாலே, டிஸ்டர்பன்சஸ் நகர்ந்தாலே என்ன பண்ண போகுது? நம்மளுக்கு சவுண்டு கேட்க போகுது. சவுண்ட் ட்ராவல் இன் ஏர் இஃப் டிஸ்டர்பன்சஸ் மூவ் அப்படிங்கிறது அர்த்தம். A musical instrument is producing continuous note. ஓகே, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தொடர்ந்து சத்தம் வந்துகிட்டே இருக்கு. This note cannot be heard by a person having a normal hearing age. நார்மலாக காது கேட்கும் திறன் இருக்கவங்களால் அதை கேட்கவே முடியல. This note must be then passing through. அப்போ ஏர் டஸ் நாட் பாஸ் த்ரூ வேக்யூம். அப்போ வேக்யூம்னா என்ன சார்? இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்லுவோம்? இந்த பாட்டில் எதுவுமே இல்லை. இப்போ இட் இஸ் அ எம்டி பாட்டில். என்ன வார்த்தைன்னா சொன்னேன்? இட் இஸ் அ எம்டி பாட்டில். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இதில் ஒரு ஹோல் போட்டு இதில் இருக்க காற்றை ஃபுல்லாக நான் என்ன பண்ண போகிறேன்? உறிஞ்சி வெளியே எடுத்துட்டேன். அப்போ இது என்னவாக இருக்கும்? இட் இஸ் கோயிங் டு பி அ வேக்யூம், ரைட்டா? வேக்யூம்னானது வெற்றிடம், காற்று கூட இருக்காது, எதுவுமே இருக்காது, நத்திங், நோ, ஜீரோ, யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்த தான் என்ன அப்படின்னா நம்ம வேக்யூம் அப்படின்னு சொல்ல போகிறோம். வேக்யூமில் சவுண்டு ட்ராவல் பண்ணாது. லைட் கேன் ட்ராவல், ரைட்டா? லைட் கேன் ட்ராவல் ஈவன் இன் வேக்யூம். வேக்யூம்னா என்னது? மேலே சன்லேருந்து எர்த்துக்கு லைட் வருதுல, சன்லைட்டு எப்படி வருது? நடுவில் ஃபுல்லாக அட்மாஸ்பியர் கிடையாது, எதுவுமே கிடையாது, இட்ஸ் அ வேக்யூம். அந்த வேக்யூமில் தான் என்ன பண்ணுது? நம்மளுக்கு வருது. ஸோ இட் இஸ் கோயிங் டு பி அ வேக்யூம் அப்படின்னு அர்த்தம். த மேக்ஸிமம் ஸ்பீட் ஆஃப் வைப்ரேஷன் விச் ப்ரொடியூஸ் ஆடிபிள் சவுண்ட் வில் பி. த மேக்ஸிமம் ஸ்பீட் ஆஃப் வைப்ரேஷன் விச் ப்ரொடியூசஸ் ஆடிபிள் சவுண்ட், ரைட்டா? ஆடிபிள் சவுண்ட் வரதுக்கு மேக்ஸிமம் வைப்ரேஷன் எங்கே இருக்க போகுதுன்னா சாலிடில் தான் இருக்க போகுது. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா சீ வாட்டர், ட்ரை ஏர், ஹியூமன் பிளட்டில் பொறுத்த வரைக்கும் கிளாஸுங்கிறது தான் ஒரு சாலிடானது. அதில் கிளாஸில் தான் சவுண்டு ரொம்ப ஃபாஸ்டராக ட்ராவல் ஆகும். நெக்ஸ்ட் இயரில் உனக்கு வந்து கொஷின் இருக்குது, ஸோ அதை நீ இப்போயே படிச்சுக்கலாம், ரைட்டாக? கிரவுண்ட் கிளாஸ் அல்லது கிளாஸ் அப்படின்னு. இந்த சவுண்ட் வேவ் ட்ராவல் ஃபாஸ்டர். இப்போ தான் சொன்னேன், அப்படியே ரெடி, நிறைய கொஷின்ஸே அப்படியே ரிப்பீட் ஆகுதுடா ஃபிசிக்ஸில். குறிப்பாக இங்கே என்ன கொஷின் இருக்கோ இதே கொஷின் 10th ஸ்டாண்டர்ட் அப்படியே இருக்குது. இன் சாலிட்ஸ், ரைட்டாக? சவுண்ட் வேவ்ஸ் ட்ராவல் ஃபாஸ்டர் இன் சாலிட்ஸ். Sound is a dash wave and needs a material medium to travel, ரைட்டா? ஸோ நீங்கள் பாரு, இதெல்லாம் ஏப்ரல் போன வருஷம் ஹாஃப் இயர்லியில் ஆனுவல் எக்ஸாமில் கேட்டுக்கக்கூடிய கொஷின். சவுண்ட் இஸ் அ டேஷ் வேவ் அண்ட் நீட்ஸ் மெட்டீரியல் மீடியம் டு ட்ராவல். சவுண்ட் வந்து என்னது? இட் இஸ் அ லாங்கிடியூடினல் வேவ், ரைட்டா? லாங்கிடியூடினல் மெக்கானிக்கல் வேவ் நீட்ஸ் அ மீடியம். அது ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க தேவை.
யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் இருந்தால் தான் அதை ட்ராவல் பண்ணி போகும். அது தண்ணியாக இருக்கலாம், சாலிடாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனால் வேக்யூமாக மட்டும் இருக்கக்கூடாது. வேக்யூமில் யாருமே இருக்க மாட்டாங்க. தன்னந்தனி காட்டில் விட்டால் சவுண்டால் போக முடியாது. we don't hear anything. number of vibrations produced in 1 second is frequency. இதெல்லாம் முக்கியமான ஒரு டேர்ம் ரைட்டா. number of vibration produced in 1 second. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுதான் என்ன அப்படின்னா நம்ம சொல்ல போகிறோம் ஃப்ரீக்வன்சின்னு என்ன அர்த்தம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்டில் இவ்வளோ ஒரு செகண்டில் ஒரு தடவை வைப்ரேட் ஆகிருக்கு ரைட்டா. ஒரு தடவை கீழே போயிட்டு மேலே வந்திருக்கு. அதே இது இந்த வேவ் பாருங்கள், அது ஒரு வேவ், இது ஒரு வேவ். அதே ஒரு செகண்டில் இது எத்தனை தடவை வைப்ரேட் ஆகிருக்கு பாருங்கள். ஒரே செகண்டில் இத்தனை தடவை திக்கு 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 திக்குன்னு அதிருது. அப்போ இது ஹை ஃப்ரீக்வன்சி, இது லோ ஃப்ரீக்வன்சின்னு அர்த்தம். சரியா. த வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் இன் சாலிட் இஸ் dash than the velocity of sound in air. greater. ஏன்னா எத்தனை தடவை இப்போ தானே பார்த்தோம் சாலிடில் சவுண்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது ரைட்டா. இட்ஸ் ஆல்வேஸ் கிரேட்டர். velocity of sound is greater than air ரைட்டா. சவுண்ட் இன் சாலிட் இஸ் கிரேட்டர் than air. காற்றுல போகிறத விட சாலிடில் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். வைப்ரேஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட் ப்ரொடியூசஸ். ஒரு ஆப்ஜெக்ட் வைப்ரேட் ஆகுது அப்படின்னா உங்கள் பேனா கூட நீங்கள் இப்படி பண்ணலாம், வைப்ரேட் பண்ணி பாருங்கள். you will get some sound. so that is sound. you will get a sound. loudness is proportional to the square of amplitude of vibration of the sound. loudness சத்தமா சத்தமா கேக்குதா, சத்தமா பேசுதா. அப்போ pitch. இப்போ நான் முதல் பேசுகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஆம்ப்ளிடியூடு இப்படி தான் இருந்திருக்கும். இப்போ நான் பேசுகிறப்ப இப்படி தான் இருக்குது ஆம்ப்ளிடியூட் ரைட்டா. ஆம்ப்ளிடியூட் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இப்போ புரிஞ்சிடும். இப்போ நான் பேச போகிறேன், கேட்குதா பசங்களா, என்ன செஞ்சிட்ருக்கீங்க? ஸோ அப்போ ஆம்ப்ளிடியூட்னா ஹைட் ஆஃப் தி வேவு. வேவோட ஹைட்டு பெருசாகுது. வேவோட ஹைட்டு பெருசாகுது அப்படின்னா உனக்கு சவுண்டோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்க போகுது. சவுண்ட் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குன்னா நீ பார்த்துருப்பேன் நிறைய மியூசிக்கல் கார்ட்ஸ், நீங்கள் மியூசிக் எடிட் பண்ணுறப்பெல்லாம் பார்த்துருப்பேன். ஆடியோ எடிட்டர்லாம் சத்தமாக வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேவ் பெருசாக போகும். அமைதியாக போகிறப்பெல்லாம் இருக்கும் என்மேல் விழுந்த பனித்துள் ஏ அந்த மாதிரி வரப்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே போகும் ரைட்டா, ஹைப்பில். அந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டிலையும் அப்படியே ஹைப்பாக போகிறப்ப இருக்கும் ரைட்டா. டேஷ் இஸ் த மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ்டு டு லிசனிங் டு த சவுண்ட் ஆஃப் ஹார்ட் பாடியில் இருக்கக்கூடிய சவுண்ட் அல்லது லங்ஸில் இருக்கிறதோ அல்லது ஹார்ட்டையோ நம்ம செக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது ஸ்டெத்தஸ்கோப் ரைட்டா. ஸ்டெத்தஸ்கோப்புன்னு ஞாபகம் வச்சுக்க ரைட்டா. நிறைய பேர் இதுக்கு ஸ்பெல்லிங் தப்பாக எழுதுவாங்க. ஸ்டெத்தோ ரைட்டா, ஸ்டெத்த STETHO ஸ்டெத்தோஸ்கோப் ரைட்டா. ஸ்டெத்தோ STETHO ஸ்டெத்தோஸ்கோப். The repeated reflection that results in persistent sound is called reverberation ரைட்டா. repeated reflection போய் பட்டு இப்போ நான் பேசுகிறதெல்லாம் ஹலோ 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 அப்படி என்ன பண்ணுறது, அதில் நான் போய் செவுத்தில் பேசுகிறப்ப பட்டு திரும்ப வந்துட்டு இருக்கலாம். அது ரீவர்பிரேஷன் ரைட்டா. ரீவர்பிரேஷன் அப்படின்னு அர்த்தம். ஸோ போயிட்டு திரும்ப வந்துட்டே இருந்தால் அது பேர் ரீவர்பிரேஷன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. தட் இஸ் கால் ரீவர்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா. எஸ். ஸோ மேட்ச் த ஃபாலோயிங் பார்க்கலாம். டியூனிங் ஃபோர்க்கை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? டியூனிங் ஃபோர்க்கை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஆஃப் சவுண்ட் ரைட்டா. டியூனிங் ஃபோர்க்கு எடுத்துட்டோம் அப்படின்னா we can do the sound production. டியூனிங் ஃபோர்க்னால் இப்படி யூ ஷேப்பில் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஸ்கூலில் காமிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் இருக்கும் டியூனிங் ஃபோர்க்குன்னு. அப்படி தட்டி இப்படி வச்சோன்னா அது நல்லா வைப்ரேட் ஆகும், சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். அதை வச்சு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுவாங்க. அடுத்து சவுண்ட் என்னது? இட் இஸ் அ லாங்கிடியூடினல் வேவ் ரைட்டா. சவுண்டுங்கிறது என்னது? இது வந்து ஒரு லாங்கிடியூடினல் வேவ் அப்படின்னு. அடுத்து கம்ப்ரெஷன்ங்கிறது என்னது? த பாயிண்ட் வேர் த டென்சிட்டி ஆஃப் ஏர் இஸ் மேக்ஸிமம். கம்ப்ரெஷன் நல்லா கம்ப்ரெஸ் ஆகிருக்கு. ஸோ டென்சிட்டி வேர் த மேக்ஸிமம் ஆஃப் ஏர் இஸ் மேக்ஸிமம். அடுத்து ஆம்ப்ளிடியூட் என்னது? ஹூஸ் ஃப்ரீக்வன்சி, அதாவது மேக்ஸிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஃப்ரம் த யூக்லிபிரியம் பொசிஷன். அதாவது இதுதான் யூக்லிபிரியம் பொசிஷன். இதிலிருந்து இருக்கக்கூடிய மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் தான் ஆம்ப்ளிடியூட் ரைட்டா. யூக்லிபிரியம்லேருந்து இருக்கக்கூடிய மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் தான் ஆம்ப்ளிடியூட்னு சொல்ல போகிறோம். ஸோ ஆம்ப்ளிடியூட்னா மேக்ஸிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு. அல்ட்ராசோனிக் சவுண்டை நம்மளால் கேட்கவே முடியாது 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலே ஃப்ரீக்வன்சி இருந்துச்சுன்னா. இஃப் த ஃப்ரீக்வன்சி இஸ் மோர் தேன் 20,000 ஹெர்ட்ஸ் கேட்காது. ஸோ அப்போ பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது, அதை நம்மளால் கேட்கவே முடியாது அப்படின்னு அர்த்தம். ஆன்சர் ப்ரீஃபில். த்ரூ விச் மீடியம் சவுண்ட் ட்ராவல்ஸ் ஃபாஸ்டர், அயன் ஆர் வாட்டர்? பார்த்தாலே தெரியுது அயன் தான். ஏன்னா நம்மளை ஆல்ரெடி பார்த்துட்டோம் சாலிடில் தான் சவுண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் அப்படின்னு. ஏன் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். சவுண்ட் ட்ராவல்ஸ் ஃபாஸ்டர் த்ரூ அயன் தென் வாட்டர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதியாச்சு. கிவ் ரீசனுக்கு எழுத போகிற அடுத்து. த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் த நேச்சர் ஆஃப் மீடியம்.
எந்த மீடியம் வழியாக எதன் வழியாக போகுதோ அதை பொறுத்து தான் என்ன பண்ண போகுது சவுண்டோட ஸ்பீடு இருக்க போகுது. அஸ் அயன் இஸ் அ சாலிட் ரைட்டா, அயன் வந்து ஒரு சாலிடு, சவுண்ட் ட்ராவல்ஸ் faster through iron than water ரைட்டா. வாட்டரை விட சவுண்ட் என்ன பண்ண போகுது, வாட்டரை விட சவுண்டு அயனில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. பிகாஸ் அயன் வந்து ஒரு சாலிட், ஏன்னா சாலிடில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். சவுண்டு ட்ராவல் பண்ணுறது அதோட ஸ்பீடு ஒரு மீடியமை பொறுத்து இருக்குது. காற்றுல போகுதா, தண்ணியில் போகுதா, அல்லது ஒரு பாத்திரத்தில் போகுதா, சாலிடில் போகுதா அப்படிங்கிறத பொறுத்து. இந்த 3 பேரில் சாலிடில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ அப்போ இங்கே யார் சாலிடு, அயன் தான் சாலிடு. அப்போ அயனில் தான் என்ன பண்ண போகுது, நம்மளுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக போகுது. Name the physical quantities whose SI unit is hertz ரைட்டா. யாரோட SI unit hertz அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுமா. The SI unit of frequency is hertz ரைட்டா. ஃப்ரீக்வன்சியோட SI unit system of standard international system of standard unit அப்படின்னு சொல்ல போகிறோம். ஃப்ரீக்வன்சிங்கிறது நம்பர் ஆஃப் வேவ்ஸ் அல்லது நம்பர் ஆஃப் வைப்ரேஷன் அல்லது கம்ப்ளீட் வேவ்ஸ் ஆர் சைக்கிள்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதில் இப்படி இருக்கா, இது ஒரு வேவ் ரைட்டா, இது என்னது ஒரு வேவ், இது ஒரு வேவ்னு சொல்ல போகிறோம். இந்த வேவ் எடுத்துக்கலாம் அல்லது ரைட்டா இந்த வேவ் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு வேவ். இப்போ இன்னொரு வேவ் நான் வரைகிறேன் பாருங்கள், ரைட், இன்னொரு வேவ் நான் வரைகிறேன் பாருங்கள். திஸ் இஸ் another one வேவ், சரியா. இது இன்னொரு வேவ். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது ஒரு வேவ் கம்ப்ளீட் பண்ணுற டைமில் கீழே இருக்கிறது 2 வேவ் கம்ப்ளீட் பண்ணிடுது. அப்போ கம்ப்ளீட் வேவ்னால் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் இது முடிகிறது தான் கம்ப்ளீட் வேவ். இதுதான் ஒரு கம்ப்ளீட் வேவ். இதில் கம்ப்ளீட் வேவுங்கிறது என்னது, இதுதான் ஒரு கம்ப்ளீட் வேவ். ஸோ இங்கே ஒரு வேவ் வர டைமில் இங்கே வந்து என்னது 2 வேவ் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி என்ன அப்படின்னா கம்ப்ளீட் வேவ்ஸ் ஆர் சைக்கிள் இன் அ பர்டிகுலர் டைம் ரைட்டா, அல்லது ப்ரொடியூஸ்ட் இன் 1 செகண்ட். ஒரு செகண்டில் எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா. சாரிப்பா, ஒரு செகண்டில் எவ்வளோ வேவ்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது, ஒரு செகண்டில் எவ்வளோ வைப்ரேட் ஆகுது, அதை தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம், we are going to call it as frequency. அதோட யூனிட் தான் என்னது, ஹர்ட்ஸ் ரைட்டா, அதோட யூனிட் தான் ஹர்ட்ஸ். வாட் இஸ் meant by supersonic speed? சூப்பர்சானிக் ஸ்பீடுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர்சானிக் ஸ்பீட் இஸ் த ஸ்பீட் ஆஃப் an object that exceeds the speed of sound in air ரைட்டா. இது ரொம்ப முக்கியமான ஒரு 1 மார்க்கு 10th ஸ்டாண்டர்டில் பல இடத்துல நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம் ரைட்டா. ஆப்ஜெக்ட் எக்ஸிட்ஸ் த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர். ஏரில் காற்றோட ஸ்பீட், அதாவது காற்றுல ஒளியின் வேகத்தை விட ஃபாஸ்ட்டாக போகுது. லைட்டோட ஸ்பீடில் நம்ம யாராலையும் ட்ராவல் பண்ண முடியாது. நல்லா அனுபவிச்சுக்கோங்க, லைட்டோட ஸ்பீடில் நம்ம யாராலையும் ட்ராவல் பண்ணவே முடியாது. லைட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக போகக்கூடியது. பட் சவுண்டோட ஸ்பீடோட நம்ம ஃபாஸ்ட்டாக போக முடியும். அதாவது ஒரு செகண்டுக்கு 330 மீட்டர் ரைட்டா, 330 மீட்டர் என்ன அப்படின்னா இது போகுது ரைட்டா, 330 மீட்டர் பர் செகண்ட். ஒரு செகண்டுக்கு இவ்வளோ மீட்டர், அவ்வளோ ஸ்பீடில் போகுது அப்படின்னு அர்த்தம் ரைட்டா, 330 மீட்டர் அப்படின்னு. அப்போ இந்த ஸ்பீடை விட அதிகமாக ஒரு பொருள் போகுது அப்படின்னா அதுதான் சூப்பர்சானிக் ஸ்பீடு ரைட்டா. சூப்பர்சானிக் ஸ்பீடு அப்படின்னு அர்த்தம் ரைட்டா. சூப்பர்சானிக் ஸ்பீட்னா எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டு 330 மீட்டர் பர் செகண்டை விட அதிகமான ஸ்பீடில் போகுதோ தட் இஸ் சூப்பர்சானிக் ஸ்பீட். அவ்வளோதான். ஸ்பீட் ஆஃப் சவுண்டிங் ஏரை விட ஃபாஸ்ட்டாக போகிறது. ஹவு டஸ் த சவுண்ட் ப்ரொடியூஸ்டு பை வைப்ரேட்டிங் ஆப்ஜெக்ட் இன் அ மீடியம் ரீச்சஸ் யுவர் இயர்ஸ்? ஓகே, இப்போ என்ன அப்படின்னா நான் இந்த பெண்ணை வச்சு இப்படி வைப்ரேட் பண்ணுறேன். உன் காதுக்கும் கேட்குதா, என் காதுக்கும் கேட்குது ரைட்டா, என் காதுக்கும் கேட்குது. இது எப்படி நம்ம காதுக்கு வந்து சேருது? அப்போ இங்கேருந்து இங்கே நம்ம காதுக்கு இல்லை இங்கே காதுக்கு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. when an object vibrates it sets the particle of the medium around it vibrating. இதை நான் பண்ணுறப்ப இங்கே சுற்றி இருக்க காற்றுல இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் இருக்குல்ல, அந்த பார்ட்டிகல்ஸ் அந்த துகள்களையும் என்ன பண்ண போதான், வைப்ரேட் பண்ண போதான். அவங்களும் என்ன பண்ண போகுது, குதுன்னு வைப்ரேட் பண்ண போகுது. The vibrating particles in a medium displaces from the equilibrium position ரைட்டா. The vibrating particle displaces from the equilibrium position and exert pressure on the adjacent particle. என்ன பண்ண போகுது, the vibrating medium displaces from the equilibrium position. இப்போ என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ இப்படி அடிக்கிறப்ப என்ன பண்ணுதா, இதெல்லாம் என்ன பண்ணுது, இங்கேருந்து எகிர ஆரம்பிக்குது, அப்படியே எகிருது. இதெல்லாம் என்ன பண்ணுது, எகிருது, ஒவ்வொரு எகிருது. அண்ட் எக்ஸாக்ட் ப்ரெஷர் அந்த அட்ஜஸ்டன் பார்ட்டிகல் இது எகிரி அது என்ன பண்ணுது, அதுக்கடுத்து எகிருது, அதுக்கடுத்துன்னு என் காது கிட்ட வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகல்ஸும் என்ன பண்ணுது, அதிர்வடையுது. எல்லாரும் அதிர்வடைகிறாங்க. Thus this process continues in the medium
till the sound reaches our ear. அது நம்ம காது கிட்ட வர வரைக்கும் எல்லா சவுண்டும் என்ன பண்ண போகுது ஃபுல்லாக திக்கு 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 திக்குன்னு ஆடி இப்போ பேசிகிட்டு இருக்கீங்களா, நான் பேசுகிறதே எனக்கு கேட்குது. அப்போ இங்கே இருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாம் நகண்டு அதிர என் காது வரைக்கும் போய் கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் என்னது வைப்ரேஷன். இந்த இடத்துல என்ன சொல்ல போகிறோம், அதனால தான் நம்மளுக்கு இங்கே சவுண்டு நம்ம காதுக்கு வந்து சேர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வைப்ரேட்டிங் அப்படின்னு அர்த்தம். யூ அண்ட் யுவர் ஃப்ரெண்ட் ஆர் ஒன் ஆஃப் ஆன் த மூன். ஓகே, நம்ம 2 பேர் எடுத்துக்கலாம். நானும் நீங்களும் மூனில் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். சரியா? will you be able to hear any sound produced by your friend? அங்கேருந்து நான் கூப்பிட்றேன், மை டியர் வாரியர்ஸ், ஹலோ பசங்களா வாங்கடா எங்க அப்படின்னு கூப்பிட்றேன். கையெல்லாம் அசைக்கல, பசங்களா அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், கூப்பிட்றேன். ஸோ அப்போ உனக்கு கேட்குமா? we cannot hear any sound on the moon. மூனில் என்ன பண்ண முடியாது, எந்த சவுண்டுமே கேட்காது. ஏன்னா முந்தின கொஸ்டின் இதுவும் கனெக்டட். ஆப்சன்ஸ் ஆஃப் அட்மாஸ்பியர், இல்லை என்ன சொல்லலாம், மீடியம். எந்த ஒரு மீடியமே இருக்காதான். ரைட்டா? தட் இஸ் நோ மீடியம். அங்கே என்னது, எந்த ஒரு மீடியம், எந்த ஒரு பொருளுமே கிடையாது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, சவுண்டை ட்ராவல் பண்ண வைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த மூன் there is no medium, medium on the moon for sound to travel. ஸோ அப்போ என்ன பண்ண முடியாது, உங்கள் ஃப்ரெண்டாலேயோ அல்லது நான் பேசுகிறது நீங்களோ கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். தட்ஸ் இட். ஈஸிப்பா இந்த லெசன், ரொம்ப ஈஸி. இந்த லெசன் வந்து ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. சரியா? ரைட். ஆடுது describe with the diagram how compression and rarefactions are produced. ரைட்டா? எப்படி கம்ப்ரெஷன் ப்ரொடியூஸ் ஆகுது, அதுக்கப்புறம் ரேர்ஃபேக்ஷன் ப்ரொடியூஸ் ஆகுது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டேர்ம்ஸ். 10th ஸ்டாண்டர்டில் இப்போ இருக்க பசங்களை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சார் கம்ப்ரெஷன் என்ன ரேர்ஃபேக்ஷன் என்னன்னு கேட்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே 9th சரியாக படிக்கலை, அதை விட சரியாக அவங்களுக்கு யாரும் சொல்லித்தரல. அதுதான் விஷயம். கம்ப்ரெஷன் என்ன? when a vibrating body moves forward it creates a region of high pressure is known as compression. In compression the particles are more dense. Compressions are the region where the particles are crowded to it. ரைட்டா? இப்போ பாருங்கள் என்னென்னு, இப்போது டியூனிங் ஃபோருக்கு நான் அடிக்கிறேன், இப்படி அடிக்கிறப்ப டியூனிங் ஃபோருக்கு நான் சொன்னால இந்த மாதிரி இருக்குது, இது முன்னாடி வரப்போ ரைட்டா, இப்படி முன்னாடி நகர்றப்ப கம்ப்ரெஷன். ரைட்டா? இங்கே பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்கணும், நெருக்கமாக இருக்கா, நெருக்கமாக பார்ட்டிகல்ஸ் பக்கத்தில் இருக்க பார்ட்டிகல்ஸை நெருக்கமாக அப்படின்ட்டு இருக்குல்ல, இப்படி முன்னாடி போய் அடிக்கிறப்ப பயங்கர ஃபோர்ஸ் அடிக்குது, அடுத்து பின்னாடி வருது, முன்னாடி போய் அடிக்குது பின்னாடி வருது, இப்படி கேப் போட்டு அதிருது இல்லை. ஸோ அப்படி முன்னாடி போய் அடிக்கிறப்ப பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது, அப்போ பார்ட்டிகல்ஸ் பயங்கரமாக அதிருது. அதை தான் சொல்லியிருக்காங்க. இன் கம்ப்ரெஷன் த பார்ட்டிகல்ஸ் ஆர் மோர் டென்ஸ், ரொம்ப நெருங்கி இருக்கும். கம்ப்ரெஷன்ஸ் ஆர் த ரீஜன் வேர் த பார்ட்டிகல்ஸ் ஆர் க்ரௌடட் டு த ஃபோர் கிரேட்டர் க்ரௌடட். அடுத்து அதே இது பார்த்தீங்கன்னா ரேர்ஃபேக்ஷன். when the vibrating body moves backward it creates a region of low pressure, low density of the particle. This is called rarefaction. ஸோ நம்ம ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இது ரேர்ஃபேக்ஷன், இது கம்ப்ரெஷன், திருப்பி ரேர்ஃபேக்ஷன் கம்ப்ரெஷன். ஏன்னா இது இப்படி போகுது இப்படி வருது, இப்படி போகுது இப்படி வருது, டியூனிங் ஃபோர்க்கு இப்படி தான் ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் கம்ப்ரெஷன் அண்ட் ரேர்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லப்படும். வெரிஃபை எக்ஸ்பெரிமெண்டலி த லாஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட், லா ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட். ரைட்? லா ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் சவுண்ட் அல்லது லாஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வெரிஃபை எக்ஸ்பெரிமெண்டல், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணிடலாம். மேக் 2 ஐடென்டிக்கல் லாங் பைப்ஸ் யூஸிங் சார்ட் பேப்பர். ரைட்டா? நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சார்ட் பேப்பர் மூலமாக 2 ஐடென்டிக்கல் பைப் மாதிரி இருக்க ஒருத்தவங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம், உருவாக்க போகிறோம். அரேஞ்ச் தம் ஆன் அ டேபிள் நியர் வால். ரைட்டா? இப்படி செவுத்தை ஒட்டி என்ன பண்ண போகிறேன், அவங்கள அரேஞ்ச் பண்ண போகிறேன். கீப் அ கிளாக் நியர் த ஓப்பன் எண்ட் ஆஃப் த ஒன் பைப். ரைட்டா? ஒரு பைப்பில் என்ன பண்ண போகிறோம், நம்ம கிளாக் வைக்க போகிறோம். ரைட்டா? ஒரு சைடில் என்ன பண்ண போகிறோம், கிளாக் வச்சுக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஸ்டார் போட்டிருக்காங்க, இங்கே கிளாக் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சரியா? கிளாக் வச்சுருக்காங்க. கீப் அ கிளாக் நியர் த ஓப்பன் எண்ட் ஆஃப் ஒன் பைப் அண்ட் ஹியர் த சவுண்ட் ஆஃப் த கிளாக் த்ரூ த அதர் பைப்பு. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல கிளாக் வச்சுக்கோங்க. ரைட்டா? இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், நம்ம கிளாக் வைக்க போகிறோம். ரைட்டா? நம்மளோட கிளாக்கு இந்த பக்கம் இருக்க போது, இந்த பக்கம் என்ன இருக்க போகுது, நம்மளோட இயர், நம்மளோட காது இந்த பக்கம் இருக்க போகுது. ரைட்டா? நம்மளோட காது இந்த பக்கம் இருக்குது. சரியா? காதை வச்சு நம்ம இந்த பக்கம் கேட்க போகிறோம். அட்ஜஸ்ட் த பைப் டில் த சவுண்ட் ஆஃப் த கிளாக் ஹியர்ட் வித் மோர் கிளாரிட்டி. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பைப் இந்த டியூப் என்ன பண்ண போகிறோம், ஒரு மாதிரி செவுத்தில் பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகுதுல, அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி என்ன பண்ண போகிறோம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம நல்லா சவுண்டு கிளியராக கேட்குற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அப்போ measure the angle of incident and reflection and see the relationship between the angles. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, அப்போது
ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ட் என்ன, ரைட்டாக இன்சிடென்ட் ஆங்கிள் என்ன, ரிஃப்ளெக்ஷன் ஆங்கிள் எவ்வளோ தூரம் போய் படுது, அதுக்கப்புறம் எப்படி சார்ட்டோட ஆங்கிளை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சி அதோட ரிஃப்ளெக்ஷன் ஆங்கிளை மெஷர் பண்ண சொல்லியிருக்காங்க. The angle in which the sound is incident is equal to the angle in which it is reflected. Angle of incident is equal to angle of reflection. சரியா, angle of incident எப்படி இருக்குமா, angle of reflectionக்கு ஈக்குவலாக இருக்க போகுது. Direction of incident sound, direction of reflected and the normal are in the same plane. எல்லாமே ஒரே சமதளத்தில் இப்படி போகுது இப்படி வருது, ரைட்டா, இப்படி போய் இப்படி வருது. சரியா, அந்த மாதிரி இருக்க போகுது. This law of reflection of sound are verified. அப்போ என்னது, சவுண்டு ரிஃப்ளெக்ஷன் ஆகும், சவுண்டு பட்டு என்ன பண்ண போகுது, ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. அதை தான் சொல்லியிருக்காங்க. சரியா, தேர் ரிஃப்ளெக்டட். லிஸ்ட் த அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் சவுண்ட், ரைட்டா, சவுண்டோட அப்ளிகேஷன் என்ன, சவுண்டு எங்கெல்லாம் பயன்படுது, அதோட யூசஸ்லாம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சவுண்டோட அப்ளிகேஷன். அப்ளிகேஷன் ஆஃப் அல்ட்ராசோனிக் சவுண்ட். அல்ட்ராசோனிக் சவுண்டை எங்கே யூஸ் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. கிளீனிங் டெக்னாலஜிஸ் லிஸ்ட் த அப்ளிகேஷன் ஆஃப் சவுண்ட் அப்படின்றது. கிளீனிங் டெக்னாலஜியில் அப்ளிகேஷன் ஆஃப் சவுண்டு யூஸ் பண்ணுறாங்க, ரைட்டா. அங்கே அடுத்து இண்டஸ்ட்ரீஸில் டு டிடெக்ட் கிராக்ஸு ஃப்ளா ஆஃப் த மெட்டல் பிளாக்ஸ். இண்டஸ்ட்ரீஸில் என்ன பண்ணுறாங்க, மெட்டல்ஸ் ஏதாவது ஒரு கீரல் விழுந்திருக்கா, உடஞ்சிருக்கா, சரியாக இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். மெடிசனில் எக்கோ ரேடியோ ஆக்டிவிட்டி, ரைட்டா, எக்கோ கார்டியோகிராஃபி. எக்கோனா நம்மளோட நெஞ்சில் ஹார்ட் டிசீஸ்லாம் இருந்துச்சு அப்படியே இசிஜி இருக்கிறது, எக்கோ எடுத்து பார்க்குறதுலாம் சொல்லுவாங்க. அப்போ அல்ட்ராசோனிக் வேவ்ஸை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கிட்னி, அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து அல்ட்ராசோனிக் சவுண்ட் மூலமாக தான் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா பார்ப்பாங்க. எக்ஸ்ரே ஸ்கேன் கிடையாது அது. பார்த்திங்க அப்படின்னா தட் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். பார்த்திங்கன்னா யூவி சவுண்டை அனுப்புவாங்க. எக்ஸ்ரேவோ ஸ்கேனோ எடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த அல்ட்ராசோனிக் சவுண்டை தான் பயன்படுத்த போகிறாங்க. எக்ஸ்பிளைன் ஹவு டஸ் சோனார் ஒர்க், ரைட்டா. சோனார் எப்படி ஒர்க் ஆகுது. சோனார்ங்கிறது என்னது, சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங், ரைட்டா. சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் ஒன் ஆஃப் த வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சப்மரைன்ஸ் அதுக்கப்புறம் ஷிப்ஸ் இது எல்லாத்துலேயுமே சோனார் இருக்க போது. பை தட் ஒன்லி தே ஆர் கோயிங் டு டிடெக்ட் த டெப்த் ஆஃப் த sea. Sonar stands for sound navigation and ranging. Sonar consists of transmitter and a detector, ரைட்டா. சோனாரில் என்ன இருக்க போகுதுன்னா ஒரு டிரான்ஸ்மிட்டர், ஒருத்தவங்க வேவை டிரான்ஸ்மிட் பண்ணி திருப்பி அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இஸ் இன்ஸ்டால்ட் அட் த பாட்டம் ஆஃப் த போட்ஸ் அண்ட் ஷிப்ஸ், ரைட்டா. ஷிப்போட பாட்டம்லேயும் அல்லது போட்டோட பாட்டம்லேயும் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. த டிரான்ஸ்மிட்டர் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிரான்ஸ்மிட் அல்ட்ராசோனிக் வேவ்ஸ். இந்த டிரான்ஸ்மிட்டர் இருக்குல்ல, டிரான்ஸ்மிட் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அல்ட்ராசோனிக் சவுண்டை டிரான்ஸ்மிட் பண்ண போகிறாங்க. தேர் கோயிங் டு டிரான்ஸ்மிட் அல்ட்ராசோனிக் சவுண்டு. These wave travel through the water. These waves என்ன பண்ண போகுது, travel through the water. வாட்டர் வழியாக ட்ராவல் ஆக போகுது. The detector converts the ultrasonic waves into electrical signal which are appropriately interrupted. The distance of the object that reflected the sound wave can be calculated by knowing the speed of the sound. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது சவுண்டை நம்ம எவ்வளோ ஸ்பீடில் அனுப்புகிறோம் நம்மளுக்கு தெரியும். அது எவ்வளோ ஸ்பீடில் போய் தரையில் பட்டு திருப்பி வருது. பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான். என்னாச்சு, கண்ணில் ஏதோ விழுந்துச்சு போல். இதை வச்சுலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. 10th ஸ்டாண்டர்டில் கம்பல்சரி ப்ராப்ளம்லாம் இந்த லெசன்லேருந்து கேட்பாங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். சரியா, இப்படி இருக்குது, இது ஷிப்புன்னு வச்சுக்கலாம். ஷிப்போட பாட்டமில் தானே இருக்குன்னு சொன்னாங்க அல்ட்ராசோனிக் சவுண்டு. ஸோ என்ன பண்ண போகுது, அது அங்கேருந்து நேராக இதான் பெட்டுன்னு வச்சுக்கலாம். அதான் கடலோட அடிமட்டம். இங்கேருந்து நேராக அல்ட்ராசோனிக் சிக்னலில் சென்ட் பண்ணாங்கன்னா இது போய் பட்டு திரும்பி என்ன பண்ணோம் அப்படின்னா ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பி என்ன பண்ண போகுது, இது அதே வழியில் திரும்ப நேராக அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும், திரும்ப போயிடும். கீழே போய் பட்டு திருப்பி வந்துடும். ஸோ அப்போ ஸ்பீடு நம்மளுக்கு தெரியும், நம்ம எவ்வளோ ஸ்பீடில் அனுப்பிச்சோம் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஸ்பீடையும் அதுக்கப்புறம் டைமையும் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கலாம். கரெக்டாக தானே, எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் எவ்வளோ நேரத்தில் போகிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஃபார்முலா என்னதுப்பா, டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா என்னது, டிஸ்டன்ஸ் ஃபார்முலா, டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் பை டைம். கரெக்டாக, டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் பை டைம். சரியா, டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் பை டைம். அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சோனார் இஸ் த எக்யூப்மெண்ட் விச் இஸ் யூஸ் டு டிடெக்ட் த டெப்த் ஆஃப் த சீயோட டெப்த்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். லெட் த டைம் இன்டர்வல். சரியா, ஸோ லெட் த டைம் இன்டர்வல் பிட்வீன் த டிரான்ஸ்மிஷன் அண்ட் ரிசப்ஷன் ஆஃப் அல்ட்ராசோனிக் சிக்னல் பி டி. அதாவது என்ன சொல்கிறாங்க, இங்கேருந்து கீழே போய் பட்டுட்டு திருப்பி மேலே வர்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய டைமை டீன்னு எடுத்துக்க போகிறாங்க. ரைட்டா, டீன்னு எடுத்துக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா த ஸ்பீட் ஆஃப் த சவுண்ட் த்ரூ த சி வாட்டர் இஸ். ரைட்டா, அப்போ ஸ்பீட் ஆஃப் த சவுண்ட் த்ரூ த வாட்டர் அப்படின்னா ஸ்பீட் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுலேருந்து ஸ்பீட் கண்டுபிடிக்கணும். ஸ்பீட் ஃபார்முலா என்னது, ஸ்பீட் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் ஃபார்முலா கொடுத்துட்டேன். ரைட்டா, டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் பை டைம். அப்போ ஸ்பீட் ஈக்குவல் டு
டிஸ்டன்ஸ் இன்ட்டு டைமு. இங்கே டிஸ்டன்ஸில் மட்டும் ஒரு சின்ன விஷயம் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். சவுண்டு பாருங்கள், மேலேருந்து கீழே போச்சு, திருப்பி கீழேருந்து வேறு மேலே வந்திருக்குல்ல, 2 டைம் டிஸ்டன்ஸு. அப்போ என்ன பண்ணணும், we have to put 2D into T. அவ்வளோதான், இதுக்கு மட்டும் 2D போடணும். ஷிப் சம் செய்கிறப்ப அல்லது சோனார் மட்டும் செய்கிறப்ப 2D டிஸ்டன்ஸ் போடணும், இல்லைனா 2D போட்டதை விட D போட்டால் போதும். இங்கே மட்டும் 2D போடணும். திஸ் இஸ் ஒன் ஆஃப் த வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 2D கண்டிப்பாக போட்டிருக்கணும், அதை மறந்துடுறாங்க. 2D into Tங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணணும். அவ்வளோதான், அதுதான் மெயினான விஷயம். ஸோ அதை போட்டோன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். திஸ் மெத்தட் இஸ் கால்ட் எக்கோ ரேஞ்சிங். Sonar technique is used to determine the depth of the sea and locate underwater hills, அதுக்கப்புறம் வேலிஸு, சப்மரைனு, ஐஸ்பர்க், இதெல்லாம் கீழே எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சோனார் என்ன பண்ண போகுது, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ப்ராப்ளம்ஸ், நம்மளுக்கே ப்ராப்ளம்ஸ் இருக்குது, வாங்க பார்த்துடலாம். த ஃப்ரீக்வன்சி ஆஃப் த வெரி ஈஸி சாப்டர், ரொம்ப ஈஸியான சாப்டர் இது. த ஃப்ரீக்வன்சி ஆஃப் அ சோர்ஸ் ஆஃப் சவுண்ட் இஸ் 600 ஹெர்ட்ஸ். ரைட்டா, ஃப்ரீக்வன்சி என்னது, ஃப்ரீக்வன்சிங்கிறது வி மாதிரி போட்டிருப்பாங்க, அது வி கிடையாது, இப்படி நம்ம வளைச்சி போடணும். ரைட்டா, ஃப்ரீக்வன்சி நியூன்னு சொல்லுவாங்க. ரைட்டா, யூ கேன் புட் இட் லைக் திஸ், நீங்கள் எப்படி போட்டுக்கலாம். ஃப்ரீக்வன்சி எவ்வளோவா, 600 ஹெர்ட்ஸ். ரைட்டா, ஃப்ரீக்வன்சி என்னது, 600 ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. calculate the number of times it vibrates in a minute. ரைட்டா, நம்பர் ஆஃப் டைம்ஸ் இது எப்படி வைப்ரேட் ஆகுது in a minuteன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், 600 ஹெர்ட்ஸுங்கிறது 1 மினிட்டுக்கு. ரைட்டா, ஃப்ரீக்வன்சி பெர் செகண்ட். அப்போ ஃப்ரீக்வன்சி இன் 1 மினிட் ஈக்குவல் டு, அப்போது 600 இன்ட்டு 60. அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் எத்தனை தடவை வைப்ரேட் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நிமிஷத்தில் எத்தனை செகண்ட் இருக்குது, 60 செகண்ட் இருக்குது. அப்போ 60 இன்ட்டு 600 போட்டோன்னா 36,000 தடவை வைப்ரேட் ஆக போகுது. 36 டைம்ஸ், 36,000 டைம்ஸ் இட்ஸ் கோயிங் டு வைப்ரேட். நம்பர் ஆஃப் வைப்ரேஷன் 36,000 டைம்ஸ் வைப்ரேட் ஆக போகுது. தட் டைம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வைப்ரேட், ஒரு நிமிஷத்தில் 36,000 தடவை வைப்ரேட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃப்ரீக்வன்சியை பொறுத்து மாறப்போம். A stone is dropped from top of a tower 750 meter high into a pond water at the base of the tower. ரைட்டா, அந்த ஒரு டவர், ஒரு பெரிய கோபுரம் மாதிரி இருக்குது, அல்லது கோபுரம் அல்லது ஒரு பெரிய பில்டிங்கில் மேலேருந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணியில் தூக்கி போடுறாங்க. எதை, உயரம் எவ்வளோ இருக்குது, 750 மீட்டர். Calculate the number of seconds for the splash to be heard. அப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு உங்களுக்கு அந்த ஸ்பிளாஷ் தண்ணிக்கு போட ப்ளஷ் பிளிப் அப்படின்னு சவுண்டு கேட்கல, அந்த சவுண்டு எவ்வளோ நேரத்தில் கேட்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவை, நம்மளுக்கு வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, G ஈக்குவல் டு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, சவுண்டோட ஸ்பீட் என்னன்னு கொடுத்துட்டாங்க. ரைட்டா, ஹைட்டு கொடுத்துட்டாங்க, ஆக்சலரேஷன் கொடுத்துட்டாங்க, ஸ்பீட் கொடுத்துட்டாங்க. இனிஷியல் வெலாசிட்டி என்னது, என் கையில் ஃபஸ்ட்டு ஸ்டோனு, என் கையில் ஸ்டோனு ரெஸ்ட்டில் இருக்குது, வெலாசிட்டி கிடையாது. இனிஷியல் வெலாசிட்டி 0. அதுக்கடுத்து நான் போட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு வெலாசிட்டியாக வரப்போகுது. டைம் டேக்கன் டு ரீச் த பாயிண்ட் T1, டைம் டேக்கன் பை த சவுண்ட் டு ஹியர். ரைட்டா, அது T2. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன். இதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க லெசன்ஸ்லேயே நம்ம பார்த்துட்டோம். ரைட்டா, இதுக்கு முந்தின லெசனில் நம்ம இந்த ஈக்குவேஷன் ஆஃப் மோஷனில் நம்ம 3 ஈக்குவேஷன் இருக்கும். அதில் ஒன் ஆஃப் தி ஈக்குவேஷன் கிராஃபிக்கல் மெத்தடை வச்சுலாம் நம்ம பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் அதை தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க, இங்கே அந்த ஃபார்முலாவில் போட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ S ஈக்குவல் டு ut ப்ளஸ் 1/2 AT². ஸோ இதில் என்னது, ஃப்ரீ ஃபால், அதுவாக தானே விழுகுது. நான் தூக்கிலாம் இருக்கேன், இப்படி கையில் வச்சு இப்படி விட்டுருக்கேன், ஃப்ரீயாக அதுவாக விழுகுது. அப்போ ஆக்சலரேஷன் ஈக்குவல் டு G, அப்போ A இஸ் ஈக்குவல் டு Gன்னு போட்டுக்கலாம். அப்போ S ஈக்குவல் டு என்னவா மாறுது, ut ப்ளஸ் 1/2 GT². ரைட்டா, ஏக்கு பதிலாக G போட போகிறோம். அப்போ கொடுத்துருக்க வேல்யூலாம் என்னது, நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். S ஈக்குவல் டு என்னன்னு தெரியுமா, S ஈக்குவல் டு என்னது, S ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் 750 மீட்டர், U இஸ் ஈக்குவல் டு என்னது 0. அப்போ 0 இன்ட்டு T, அது 0 ஆகிடும், அது பிரச்சனை இல்லை. 1/2 G ஈக்குவல் டு என்னது பார்க்க கொடுத்துருந்தாங்க, 10 மீட்டர் per செகண்ட். 10 இன்ட்டு இந்த டைம் தான் என்ன பண்ணணும், நம்ம கண்டுபிடிக்கணும், T1² கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுவும் கேன்சல் ஆகிறப்ப 5 மாறிடும், இது மொத்தமாக வெளியே போய்டும். அப்போ 750 ஈக்குவல் டு 5 T1² இருக்குது. அப்போ T1² இஸ் ஈக்குவல் டு என்ன வரப்போகுது, 750 இன்ட்டு 750 டிவைடட் பை 5. T1² ஈக்குவல் டு என்ன வரப்போகுது, 150 வரப்போகுது. அப்போ T1 இஸ் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 150 வரும். ரூட் ஆஃப் 150ங்கிறது 12.25 செகண்ட்ஸ் அப்ராக்சிமேட்டாக. சரியா, இட் இஸ் 12.25 செகண்ட்ஸ் அப்ராக்சிமேட்டாக. இட் இஸ் கோயிங் டு பி 12.25 செகண்ட். இது T1. இப்போது அடுத்து என்ன, ஸ்ப்ளாஷ். திருப்பி என்ன பண்ணணும், கீழே போய் அது பட்டு அந்த சவுண்டு எனக்கு கேட்கணும்ல, எனக்கு கேட்க வரணும்ல. அப்போ எனக்கு கேட்க வரப்போ என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா, டைம் டேக்கன் பை த சவுண்ட் டு ரீச் த டாப். டைம் T இஸ் ஈக்குவல் டு என்னது, T இஸ் ஈக்குவல் டு
S/V அவ்வளோதான் சரியா S/V அப்போ என்னது S என்னது 750 divided by 340 is equal to 2.2 second சரியா time for splash to be heard என்ன அப்படின்னா T1 முதல் கீழே இது போக 12 நிமிஷம் திருப்பி அந்த சவுண்டு மேலே வர்றதுக்கு ஒரு 2.2 செகண்ட் அப்போ டோட்டலாக 14.45 செகண்ட் டோட்டல் என்னது 14.45 செகண்ட்ஸு ஆக போகுது அப்படின்னு அர்த்தம் ரைட்டா ஸ்ப்ளாஷ் என் காதில் கேட்குது கல் கீழே போய் விழுந்து நான் விட்டதுக்கப்புறம் கல் கீழே போகுது மெதுவாக கீழே போய் விழுந்து அது பட்டு அந்த சவுண்டு திரும்ப மேலே வந்து என் காதில் விழுகணும் அப்போ 14.45 செகண்ட்ஸில் அப்புறம் தான் எனக்கு வந்து கேட்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இத்துடன் இந்த லெசன் முடியுது த எண்ட் ரைட்டா நம்ம என்ன பண்ணியாச்சு எண்டுக்கு வந்தாச்சு கம் டு த எண்ட் திஸ் இஸ் த எண்ட் ஆஃப் திஸ் சாப்டர் ரைட்டா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஃபுல் சாப்டர் நம்மளால் படிக்க முடியுது என்னால் சொல்லித்தரவே முடியுதுன்னா உங்களால் படிக்கிறதுக்கு என்ன பண்ண போகுது இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது கம்மியான கொஸ்டின் இருக்கக்கூடிய சாப்டர் ரொம்ப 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 ஈஸியான ஒரு சாப்டர் ஸோ அப்போ என்ன பண்ணிடக்கூடாது இந்த மாதிரி சாப்டர்லாம் மிஸ் பண்ணிடவே கூடாது ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் 9th ஸ்டாண்டர்ட் பேசிக்கை நல்லா கற்றுக்கோங்க அப்போ தான் 10th ஸ்டாண்டர்டில் நம்ம சூப்பராக மாஸாக பயங்கரமாக வேறு லெவலில் படிக்க முடியும் இஃப் யூ காண்ட் தென் ஹூ கேன் உங்களால் முடியாட்டி யாரால் முடியும் தேங்க்யூ பசங்களா பாய்